ஆர்எம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகள் வாசிப்பது செய்தியாளர். தஞ்சையிலிருந்து வெங்கை குணாளன், ஒளிப்பதிவாளர் விஜயகுமார். தஞ்சை தபால் நிலையம் முன்பாக தமிழ்நாடு முடிதிருத்தும் தொழிலாளர் நலச்சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் ராஜேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. மாநில அமைப்பு செயலாளர் கண்ணன் கண்டன உரையாற்றினார். மாவட்ட செயலாளர் லட்சுமிகாந்தன், மாவட்ட பொருளாளர் இளங்குமார், மாவட்ட துணைத் தலைவர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். ஆர்ப்பாட்டத்தில் கார்ப்பரேட் சலூன்களில் மலிவான கட்டணத்தால் பாரம்பரிய முடித்திருத்தும் தொழிலாளர்களின் அவல நிலையை போக்க வேண்டும், கார்ப்பரேட் முதலாளிகளிடம் இருந்து சட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டும், எங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்க வேண்டும், வேலை வாய்ப்பில் எங்களுக்கான இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ஜம்புலிங்கம், சீனிவாசன், தனபால் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விரட்டி அடிப்போம்